உலக தமிழர்களுக்கு வணக்கம். இந்த இடத்துக்கு ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு. பேரே பாருங்க, மீடியா பார்க்னு வச்சிருக்காங்க. அழகான ஒரு மாடர்ன் ரயில்வே பாலம் சாலையை கடக்க அடுத்த பக்கம்தான் இந்த மீடியா கிராமம் இருக்கு. இதுதான் இல்வர்சத்தில் இருக்கிற மீடியா பார்க். இந்த இடத்துல தான் 95% நெதர்லாந்துடைய தொலைக்காட்சி சேனல்கள் இருக்கு. அப்புறம் பல ரேடியோ சேனல்கள் இருக்கு. ஒரு சிறிய மீடியா கிராமமாகவே இந்த பகுதியை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ஹில்லிவுட்னு அழைக்கிறாங்க. இந்த பதிவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். மீடியா கிராமம்ன்றதுனால ஆரம்பத்தில் ஒரு அழகான சிலை வச்சிருக்காங்க, ஒரு மனுஷன் படம் பிடிக்கிற மாதிரி. இங்க ஹில்லிவுட் டூரும் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும். சில பல ஸ்டுடியோக்களை நமக்கு காட்டுவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இதுதான் வந்து அந்த ட்ரெயின். இப்போ நாங்க அந்த ட்ரெயின்ல இருக்கோம். நம்ம ஊர்ல சன், ஜெயா, விஜய், ராஜ், ஜி, கலர், மக்கள் டிவி இப்படி எல்லா தொலைக்காட்சி சேனலும் ஒரே இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த இடத்துல எல்லா தொலைக்காட்சி சேனலும் ஒரே இடத்துல இருக்கு. இங்க ஒரு ராக்கெட்டும் வச்சிருக்காங்க. இது ஒரிஜினல் இல்ல, செட்டுக்காக போடப்பட்டது. இப்போ ஒரு ஸ்டுடியோக்குள்ள வண்டி போகுது. இது ஒரு பிரம்மாண்டமான ஸ்டுடியோ. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது உங்களுக்கு தெரியும். இதுதான் ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய ஸ்டுடியோவா. அதுக்குள்ளதான் நாங்க இப்போ போயிட்டு இருக்கோம். எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. அப்புறம் எவ்வளவு லைட் இருக்குன்னு பாருங்க.
டிவியில் வரக்கூடிய ஷோக்கள் சினிமான்னா பல நேரங்களில் செட்டு போட வேண்டியிருக்கும். இது அது மாதிரியான ஒரு இடம். இது இந்த ஸ்டுடியோக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இது பிரபலமான நெதர்லாந்து தொலைக்காட்சிகளுடைய ஷோக்களின் ஒரிஜினல் அரங்க வடிவமைப்பு. இங்க நம்ம பார்க்கறதுக்காக காட்சிக்கு வச்சிருக்காங்க. இது நம்ம ஊர்ல நடக்கிற சூப்பர் சிங்கர் மாதிரி நெதர்லாந்துல நடக்கிற வாய்ஸ் ஆஃப் ஹாலண்ட். இந்த சேர் நடுவர்களுடைய ஒரிஜினல் சேர். பெரிய பார்க்கிங் ஏரியா எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. இது கீழ்த்தளம், இது மேலே. நடுவில் எவ்வளோ பெரிய சேட்டலைட் கொடை இருக்கு பாருங்க. எதிர்க்க தெரியுது ரேடியோ டவர். எவ்வளவு பெரிய ரேடியோ டவர்னு பாருங்க. இதுக்குள்ள தொலைக்காட்சி சேனல்கள் மட்டும் இல்லாம ரேடியோ சேனல்களும் இருக்கு. இதுதான் NOS, நெதர்லாந்தில் இருக்கிற ஒரு பிரபலமான தொலைக்காட்சி சேனல். இதில் வர 8 மணி செய்திகள் நெதர்லாந்தில் ரொம்ப பிரபலம். கிட்டத்தட்ட எல்லா மக்களும் அந்த செய்தியை பார்ப்பாங்க. இதுதான் அதோடைய தலைமை அலுவலகம். இந்த இடத்துல அழகான ஒரு குளம், நடுவில் சூப்பரான ஒரு நீரூற்று, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.